ஹலோ வியூவர்ஸ், இந்த ஒரு வீடியோவில் நம்ம சென்னை வேலுச்சேரி லொகேஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் 600 மீட்டர்ல ஈஸ்ட் ஃபேசிங்ல 30 ஃபீட் ரோட்ல சேலுக்கு வந்திருக்க ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் பிளாட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற இந்த மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸோட வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். அட்வான்ஸ் தேங்க்ஸ் ஃபார் யர் சப்போர்ட். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பிளாட் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும், வீடுகளுக்கு நடுவுலேயே சூப்பராக இருக்குங்க. பிளாட்டோட சைஸ்னா பார்த்தீங்கன்னா 40க்கு 60 என்ற சைஸில் 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக இருக்குங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல சேஃப் அண்ட் செக்யூரான லொக்கேஷனில் தாங்க அமைஞ்சிருக்கு. அப்ரூவ்ட் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. ஸோ 80% வரைக்கும் பேங்க் லோன் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம பிளாட்டுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், பேங்க்ஸ், சூப்பர் மார்க்கெட், மால்ஸ், ஐடி கம்பெனிஸ், பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே இருக்குங்க. இவ்வளோ அமெனிட்டிஸ் நிறைஞ்சிருக்க இந்த ப்ராப்பர்ட்டியோட மோர் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வேலுச்சேரி 2400 ஸ்கொயர் ஃபீட் பிளாட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைனா கால் பண்ணுங்க.